ஹாய். ஸோ இந்த போர்டோட மாடல் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா LA9591P. ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து அடாப்டர் மட்டும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கனெக்ட் பண்ணுறேன். ஸோ சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா போர்டில் என்ன ரீடிங் கிடைக்குதுன்றதையும் ஒரு முறை பார்த்துக்கலாம். ஸோ இதை கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ ரீடிங் பார்த்திங்க அப்படின்னா 009 இருக்குது. இப்போ நான் மதர் போர்டை என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆன் பண்ணுறேன். ஓகேங்களா. ஸோ ஆன் பண்ணுறதுக்கான ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா. ஸோ நான் ஆன் பண்ணதும் பார்த்திங்க அப்படின்னா போர்டு என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ 12 எடுத்துக்குது. ஸோ சின்னது பார்த்திங்கன்னா இந்த எல்இடி லைட் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா க்ளோ ஆகும். ஓகேங்களா. ஸோ ஆம்பியர் பார்த்திங்கன்னா 0.012 மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு போர்டில் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ இப்போ இதில் இந்த கண்டிஷன்ஸில் போர்டில் என்னென்னலாம் வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்றது விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ ஒரு முறை பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த போர்டில் ஸ்டாண்ட் பை ஐசி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 காயில் இருக்குது. ஓகேங்களா. ஸ்டாண்ட் பை ஐசி இது. ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான வோல்டேஜ் பார்த்துடலாம். ஓகேங்களா. ஸோ வோல்டேஜை பார்த்துடலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஸோ 3.3 வோல்ட் எனக்கு கரெக்டாக இருக்கும். சேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 வோல்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா போர்டு வந்து உங்களுக்கு ஆன் ஆகிருக்கு. ஸோ மற்ற எந்த செக்ஷன்ஸ்லேயும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பாருங்கள் இதில் 13 வோல்ட் இருக்குது. ஓகேங்களா. இந்த செக்ஷனில் பார்த்திங்கன்னா எந்த வோல்டேஜும் இல்லை. போர்டு ஆன் ஆகிருக்கு. ஓகேங்களா. 10ல் மட்டும் இப்போது ஸ்டேபிளாக நின்று இருக்குது ஆம்பியரு. ஓகேங்களா. ஸ்டாண்ட் பையில் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கு. சேம் டைம் பார்த்திங்கன்னா பேட்ரி பின்லேயும் பார்த்திங்க அப்படின்னா 3.3 வோல்ட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ அப்போ 3.3 வோல்ட் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சு அப்படின்னாவே ஸ்டாண்ட் பை ஐசியில் இருக்கிற எல்டிஓ வோல்டேஜ் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்றது நம்ம ஈஸியாக கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஸ்ஓசி போர்டு இது. ஸோ எஸ்ஓசி போர்டுன்றதால ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்ம நார்மலாக செக் பண்ணுற மாதிரி பவர் சப்ளை எடுத்துகிட்டு போர்டில் வேறு ஏதாவது ஷார்ட் இருக்கான்றதை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுவோம் பார்த்திங்களா. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகே. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஸோ மல்டிமீட்டரை நான் பஸர் மோடில் வச்சிடுறேன். ஓகேவா. ஸோ பஸர் மோடில் வச்சுருக்கேன். ஓகே. பஸர் மோடில் வச்சுருக்கேன். ஸோ போர்டில் இருக்கிற எல்லா காயிலையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு காயில் இருக்குது. ஸோ காயிலோட வேல்யூ பார்த்திங்கன்னா 130 140 கிட்ட வருது. இது வந்து ஸ்டாண்ட் பை ஐசி இது 206 கிட்ட வருது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 206 சேம். ஸோ இந்த காயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ 550 கிட்ட வருது. இங்கே இருக்கிற இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னா 550 கிட்ட இருக்குது. இந்த இடத்துல ஒரு காயில் இருக்குது. ஸோ இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா 045ல் இருக்குது உங்களுக்கு. இல்லை இது வந்து என்ன இருக்குது ஓகேங்களா 045ல் இருக்குது. இங்கே இருக்கிற இந்த காயில் பார்த்திங்க அப்படின்னா 186 இருக்குது. ஓகேங்களா. இது வந்து 186 இருக்குது. இந்த போர்டில் என்னென்னலாம் ஃபால்ட்டு நம்ம போர்டு பார்க்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா நான் ஐடென்டிஃபை பண்ணது பார்த்திங்க அப்படின்னா இந்த போர்டு வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்தது. இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ட்ராக் உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு ட்ராக் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ஆகிருக்கும். சேம் டைம் பார்த்திங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு ட்ராக்கையும் கட் பண்ணியிருக்காங்க. இந்த டிஸ்பிளே கனெக்டர் ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கிற நாய்ஸ் ஃபில்டரு ஓகேங்களா, அதாவது யூஎஸ்பிக்கு போகிற லைனில் இருக்கிற இந்த நாய்ஸ் ஃபில்டர் வந்து டேமேஜ் ஆகியிருந்தது. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரஸ்ட் இருந்தது. அதே மாதிரி பயாஸ் ஃப்ளாஷ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ஓவர் ஹீட் கொடுத்ததால் இந்த இடத்துல பஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா. ஓவர் ஹீட் கொடுத்ததால் என்ன ஆகிருக்கு அப்படின்னா பஞ்ச் ஆகிருக்கு. எந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா அப்படின்னா வோல்டேஜ் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா. ஸோ ஜஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற ஒரே ஒரு கெப்பாசிட்டரை மட்டும் நான் எடுக்க போகிறேன். ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு கெப்பாசிட்டரை எடுத்த பிறகு இந்த போர்டு உங்களுக்கு ஆன் ஆகுதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இது ஆன் ஆகலை அப்படின்னா என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்கும் அப்படின்றதையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா. ஸோ இந்த இடத்துல இருக்கிற ஒரே ஒரு சின்ன கெப்பாசிட்டர் மட்டும்தான் எடுக்க போகிறேன் நான்.
ஓகேவா. போர்ட்லேருந்து பாருங்கள், இந்த ஒரு சின்ன கெப்பாசிட்டரை மட்டும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா, சரியாக தெரியாது இது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா, ரொம்ப குட்டியான இருக்கிற ஒரு கெப்பாசிட்டரை மட்டும் நான் எடுத்து பார்த்துருக்கேன். ஸோ இந்த கெப்பாசிட்டரை எடுத்துகிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல ஷார்ட் இருந்தது. ஸோ அதால் தான் எனக்கு போர்டு என்ன ஆகலை அப்படின்னா ஆன் ஆகலை. ஸோ இப்போ அந்த ஷார்ட் ரிலீஸ் ஆகிருக்கா இல்லையான்றதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ பஸர் மோடில் வச்சுட்டு கிரவுண்டு இருக்கான்றதை பார்த்துக்குங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்போது கிரவுண்டு கிடையாது. ஓகேங்களா, இந்த இடத்துல இப்போ எனக்கு கிரவுண்டு கிடையாது. ஸோ இந்த இடத்துல கிரவுண்டு இருக்கும். ஓகேங்களா, ஸோ இந்த கெப்பாசிட்டர் ஜஸ்ட் எடுத்துருக்கேன் ஒரு செக்கிங் பர்பஸ்க்காக. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் பவர் சப்ளை மட்டும் கொடுத்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா செக் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகேங்களா, போர்டு ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மற்ற ஸ்டெப்ஸை என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ ஏன்னா இந்த போர்டில் வந்து இந்த டிஸ்பிளே கனெக்டர்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டேமேஜ் பண்ணியிருக்காங்க ஹீட் பண்ணி. ஸோ அதை எல்லாத்தையும் ட்ரை சால்வ் பண்ணணும், இல்லை கனெக்டர் மாற்றுறதா, இல்லை அதுக்கான ட்ராக் நம்ம கொடுக்குறதா அப்படின்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா பார்த்தாகணும். ஸோ ஜஸ்ட் இந்த ஒரே ஒரு கெப்பாசிட்டரை மட்டும் எடுத்திருக்கேன். போர்டு உங்களுக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு அப்படின்னா, ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு கெப்பாசிட்டரை கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா, ஸோ இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு ஹீட் சிங்க்கு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கான ஹீட் சிங்க் எல்லாத்தையும் ஒரு முறை போட்டுடுவோம். நான் பேஸ்ட் எதுவுமே அப்ளை பண்ணலை. ஸோ நம்ம இதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணி நம்ம பார்க்க முடியும். ஸோ அது எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு போர்டு ஆன் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ ஓகே. ஸோ ஃபர்தராக நம்ம அந்த டிஸ்பிளே கனெக்டர்லேருந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்த்துடலாம். ஓகேவா. ஸோ ஜஸ்ட் வந்து ஹீட் சிங்க் மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கான ரேமை வந்து நம்ம போட்டுடலாம். ஓகேவா, ஸோ ரேம் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம போர்டை நம்ம சப்ளை கொடுக்கலாம். ஸோ சப்ளை கொடுத்த பிறகு சேம் அதே பார்த்திங்க அப்படின்னா 009 தான் வந்திருக்கு. இப்போ நான் போர்டை வந்து ஆன் பண்ணுறேன். ஓகேவா, சேம் அதே கண்டிஷன் தான் இருக்குது. 0.002 சேம் இதே கண்டிஷன் தான் இருக்குது போர்டு ஒன்றும். ஸோ இப்போ வேறு எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆல்ரெடி ஒரு சின்ன குட்டி கெப்பாசிட்டர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கெப்பாசிட்டரு ஷார்ட்டாக இல்லையான்றதை நம்ம இப்போ கன்ஃபார்ம் பண்ணிப்போம். கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா ஷார்ட் தான் அது. ஏன்னா இப்போது அந்த கெப்பாசிட்டரை எடுத்த பிறகு எனக்கு என்னாச்சு அப்படின்னா போர்டில் வந்து ஷார்ட் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓகே, பியூர் ஷார்ட்டு. பட் ஆனால் போர்டு இன்னும் எனக்கு என்ன ஆகலை அப்படின்னா ஆன் ஆகலை. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா திரும்பவும் இதுக்கு ப்ரோக்ராம் பண்ணி பார்க்குறேன். ஸோ 2 பயாஸ் ஐசிஸ் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ரோக்ராம் பண்ணி பார்த்துட்டு போர்டு நமக்கு ட்ரிகர் ஆகுதா இல்லைன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த போர்டை வந்து பஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு U1 ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. அதுக்கப்புறமா நம்ம இந்த U2 ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கேர்ஃபுல்லாக தான் எடுத்தாகணும். எனக்கு தெரிஞ்சு இந்த பயாஸ் பண்ணும்போதே எனக்கு போர்டு ஆன் ஆகிடும்னு தோணுது. ஏன்னா இதை மட்டும் தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, வெளியில் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இந்த பயாஸை ஐ திங்க் ட்ரை பண்ணலன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம ஒரு முறை போட்டு பார்க்கறதுல தப்பு கிடையாது. ஸோ பயாஸ் மட்டும் ஃப்ளாஷ் பண்ணிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ லேப்டாப்பில் அந்த ஒரு கெப்பாசிட்டரை எடுத்த பிறகு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 2 பயாஸையும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா போர்டோட ஆம்பியர் பார்த்திங்க அப்படின்னா 569 இருக்குது. ஸோ போர்டு வந்து நான் உங்களுக்கு ஆன் பண்ணியிருக்கேன். ஸோ கீபோர்ட் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுது. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த யூஎஸ்பியில் இந்த பார்ட்டு, ஓகேங்களா, நான் லைட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோக் கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா அது இந்த இடத்துல இந்த காயிலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு L8ன்னு இருக்குது பார்த்திங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்னலை பைபாஸ் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டர் இது. ஸோ இந்த கெப்பாசிட்டர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்ளம், ஓகேங்களா. இந்த ட்ராக்கில் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாக டேமேஜ்டு. ஸோ பேக் சைடில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க ப்ளோ பண்ணும்போது என்ன ஆகிருக்கு அப்படின்னா ஸோ கனெக்டரும் டேமேஜ் ஆகிருக்கு, ப்ளஸ் இதில் ட்ராக் எல்லாமே பார்த்திங்கன்னா கட் ஆகிருக்கு. இந்த சோக் கெப்பாசிட்டர் இந்த சோக் இண்டக்டரும் பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்ளமு. ஸோ இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா நான் டிஸ்பிளேவை கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு போர்டே உங்களுக்கு என்ன ஆகாதுன்னா ஆன் ஆகாது. ஸோ அந்த கனெக்டரை எடுத்துகிட்டேன். இந்த லைன்லேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு சோக் இண்டக்டரை வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல இருக்கும், அதையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரிமூவ் பண்ணிவிட்டேன். போர்டு வந்து இப்போ உங்களுக்கு ஆன் ஆகுது, கீபோர்டு ரெஸ்பான்ஸ் பண்ணுது, ஆனால் டிஸ்பிளே மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வரல. ஸோ இப்போ இதை நம்ம செக் பண்ணுறது, இதை மட்டும் நம்ம சரி பண்ணி இது சரியாக இருக்கான்றது இப்போ நம்ம என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிஸ்பிளேவை கொடுத்து டிஸ்பிளே வருதான்றதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். கனெக்டர் வந்து நான் இந்த இடத்துல கேமராவில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல எப்படி டேமேஜ் பண்ணியிருக்காங்கன்றதை நான் காட்டுறேன் நான், ஓகேவா.